எல்லாரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது இயற்கை உரத்தின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். உலகத்தில் உள்ள மக்கள் அனைவருக்கும் உணவு வழங்கும் விவசாயிகள் தங்கள் விவசாய தொழிலை கைவிட்டுவிட்டால் என்ன நேரிடும்? எத்தனை வசதிகள் தேவைகள் பூர்த்தி அடைந்தாலும் உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவினை விவசாயிகள் தங்கள் கழனிகளில் கால் வைக்காவிட்டால் அவ்வளவுதான், உலகில் ஒரு மனிதன் கூட உயிர் வாழ முடியாது. பழங்காலத்தில் இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு 10 ஆண்டுகள் முன்பு வரை விவசாய தொழிலில் பயிர்களுக்கு ரசாயனங்களை பயன்படுத்தவில்லை, அதற்கு அவசியமும் ஏற்படவில்லை. பசுமை புரட்சி என்று விவசாயத்தில் வல்லுநர்களின் பேச்சினை கேட்டு தெரியாத புரியாத ரசாயன உரங்களை இட்டு பயிர் விளைச்சலை பெற்றாலும் அடுத்தடுத்த பயிர் விளைச்சல்களில் உற்பத்தி குறைந்து பயிர் பூச்சிகளின் தாக்கம் மற்றும் மண் மலடாகி போனதுதான் மிச்சமானது. இரசாயன உரத்தினை அதன் தீமைகளை பயிர் விளைச்சல் குறைந்து கடன் வாங்கி பயிரிட்ட விவசாயி நஷ்டமடைந்த பொழுதுதான் புரிந்து கொள்ள முடிந்தது. இயற்கை உரத்தின் நன்மைகளையும் அருமைகளையும் அப்போதுதான் புரிந்தது. இரசாயன உரங்களை இட்டு விளைந்த தானியங்களை உணவுகளை உண்பதால் மனிதனுக்கும் புதிது புதிதாய் நோய்கள் உருவானதும் தான் இயற்கை உரம் இயற்கை விவசாயம் செய்து விளைந்த உணவுகளின் பயன்களையும் மனிதர்களும் அனைத்து நாடுகளின் அரசாங்கமும் புரிந்து கொண்டுள்ளன. நேர்த்தியான கடல் பாசி தாவர மூலிகை சாற்றிலிருந்தும் பொதுவாக நமது வீட்டில் வளர்க்கும் ஆடு மாடுகளிலிருந்தும் இயற்கை முறை பல வகையான உரங்கள் சத்துக்களை திட மற்றும் திரவ வகைகளில் தயாரித்து பயன்படுத்த துவங்கியுள்ளோம். இயற்கை உரங்களை நாம் பயன்படுத்தும் பொழுது மண்ணுக்கு தேவையான நன்மை தரும் உயிரினங்கள் ஆகிய நுண்ணுயிரிகளும் விவசாயிகளின் நண்பன் மண் புழுக்களும் மண் வளத்தை காத்து வருவதுடன் பயிர் விளைச்சலை அதிகரிக்க உதவுகின்றன. இயற்கை உரங்களை விவசாயிகள் பயன்படுத்தி வருவதால் பயிர்களுக்கு பாதிப்பை தரும் பூச்சிகளையும் நோய்களையும் கட்டுப்படுத்த தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை பயிர்களுக்கு அளிக்கின்றன. மண்ணில் உள்ள ஊட்டச்சத்துக்களையும் இழப்பது இல்லை. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.